புதுமை பூக்கள். பெண்ணே, மரவும் மனமும் புதுக்க பூக்க மானுடமெங்கும் விரிக உன் கைகள். எண்ணக் கருவெடுத்து எழுத்தின் துணை கொண்டு ஈட்டில் வடித்தெடுத்த வண்ணச் சிலையெல்லாம் துள்ளி குதித்தெழுந்து செல்ல முத்தம் தாராதோ? மையினில் ஊறிய நின் வளை கரங்கள் இசை கரமணைத்து கலை சுரம்படிக்க காதல் சுனை புகுந்தும் ஈரமுலர்த்தி இலக்கியச் சிறகசைத்து மெள்ளத் தலை நீக்கி அடுக்களைக்கு அப்பாலும் உன்னுள்ள பெண்ணுரிமை கவிமொட்டு மெல்லிதழை விரிக்கட்டும். 96. ஒரு நண்பியின் திருமணத்தின் போது. உவமானங்கள். கானகத்து குருவியடை கலவிக்கு ஏது தடை? காதலும் கானமும் காட்டாற்று வெள்ளம் போல் கனத்திருந்தேன் கருத்தறுத்து சிலகடம்தான். மின்னலகில் துகளெடுத்து மரவிடுக்கில் கூடமைக்க வால்முளைத்த மந்திதடை. செம்பவள முட்ட வைத்து சேர்ந்திருந்து காத்தலிடை ஆலகண்ட பாம்புதடை. சிறுகுஞ்சாய் சிறகடிக்க செவ்வானம் தொட்டுறங்கும் செம்பருந்தின் கால்கள் தடை. கலந்திருந்து கொஞ்சையிலே கண்ணிமைப்பில் களவாடும் காட்டிடை பிராணி தடை. குதூகலித்து குரல் எழுப்பி குயல்கள் தாம் இசைப்பதற்கோ இலையுதிர்த்தும் காலம் தடை. சீர்தூர்க்கி பார்த்தலிடை சிந்தைக்கோ சிரசறுக்கும் மனிதன் தடை. விண்மீன்கள் கண்ணுருட்டி விரட்டியதோர் இரவினிலே கிடத்தி விட்டேன் சிந்தையை நான் காலில்லா ஓடமதில். எக்கணமும் தனித்திருந்து தன்பாட்டில் புலம்பியதோர் குருவி மட்டும் சொல்லிட்டு குரல் எடுத்து. வாழ்விற்காய் ஆனதடை முன்னையது, வசதிக்காய் ஆனதடை பின்னையது. 1/7/97. வெள்ளை பூதம். அணுக்களிவறிந்தும் ஆயுதம் விற்றும் வறுமை நாட்டில் கொடுமைகள் செய்து உருக்குலைந்தோடையில் கண்ணீர் வடிப்பதாய் கபடம் செய்தனர். அடைக்கலம் புகுந்ததும் ஆரிய தேசத்தின் அழகையெல்லாம் கருப்பர் கொண்டதாய் புரளிகள் கிளப்பினர். நிறவர் யோதி ஆதரவிழந்த அகதியை உருக்கி நெய்யாய் வார்த்து யாகம் வளர்த்து துருக்கிய குழந்தையை தீயினில் இட்டனர். அந்நிய மாந்தரின் குருதி உறிஞ்சி முகத்தினில் தெளித்தனர். சுடலை குருவிகள் சப்தம் செய்து அச்சம் கொடுக்க மண்ணுள் மறைத்து தன்னை வளர்த்த வெள்ளை பூதம் மெல்ல எழுந்தது. முதுகின் கீழோ மூத்துப் போன யூதரின் எலும்புகள். கண்களை திறக்கையில் கம்பேர்க் தொடக்கம் திரேசன் நூடாய் முன்ஷன் வரைக்கும் பற்றத் தொடங்கின அகதி முகாம்கள். பத்திரிகை தொடக்கம் வானொலி வரைக்கும் காரணம் சொன்னன. காரணம் தெரியவில்லை என கால்களை ஊன்றி நடக்கத் தொடங்கையில் நிகழ்பவை என்னவோ. கம்பர்க், திரேசன், முன்ஷன் ஆகியன ஜெர்மன் நகரத்தின் பெரிய நகரங்கள். சோலிங்கன் என்ற இடத்தில் துருக்கிய குழந்தை ஒன்று எரியூட்டப்பட்டது. 20/6/97. அணில் கூடு. மலை வடித்த நீரிலும் முளையறுத்த இரத்தம். மண்ணளையும் சிறுபூக்கள் மணமறிந்து முட்களினால் போர்த்தியதார் நிணம் மிதக்கும் நீர் முகர்ந்து சப்பியை துப்பின வயல்கள். குரங்கு பீத்த அணில் கூடாய் குதித்தோடி கத்துகிறோம். அலையறிந்து ஆர்ப்பரித்து தடமளிக்கும் கடல் கடந்தோம். இனவாத களை கடந்தோம். நிறவாத வினையறுக்க முகமிழந்தோம். மூதையர் தோட்டத்தின் முகவரி தொலைத்தோம். வடலிபனை நாம் இழந்தோம். வாடையிலே தலைவிரிக்கும் தெங்கின் நீர் ருசி மறந்தோம். குயில்களின் இசை இழந்தோம். கொண்டையும் கோர்த்துவிட்ட சதங்கையுமாய் கொஞ்சிய பயிர் களைந்தோம். இளமையும் ஈர காற்றும் உயிர்ப்பான உறவோடு ஊசிமல்லி வாசம் இவையெல்லாம் நாம் இழந்தோம். ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டு மாண்டாரை நிலை கொள்ளும் நிலை மீண்டு நாளோடும் பொழுதோடும் மணியோடும் கணத்தோடும் காதோடு ஒலிக்கின்ற ஒப்பாரி தான் தவிர்ந்து. 4/7/97. வெள்ளை பூ. பெண்ணே டயானா, குகைதனில் போகையில் குளிர்ந்ததோ உடலம். பழமைவாதியும் பத்திரிகையாளரும் கூட்டாய்ச் சேர்ந்தே கொன்றனர் உன்னை. நேசித்த மக்களில் நானும் ஒருவன். இளவரசியானதற்கல்ல, இதயம் கொண்டாய் என்பதற்காக. காலனித்துவ கொள்ளையரை கரம் காட்டி எதிர்த்தாய் பெண்ணின் உரிமைக்காய். முடிதுறந்த மன்னர்கள் விழிபிதுங்கி நிற்க மானுடம் காக்க மனிதரை நேசிக்க எதையுமே செய்வேன் என்றாய். காரணம் விடுத்து காரியம் பார்ப்போம்.
எய்ட்ஸ் நோய் கொண்ட மனிதருக்கு, புற்றுநோய் எதிர்ப்புக்கு, அங்கோலா நாட்டில் கன்னிவெடி எதிர்ப்புக்கு, கருப்பின குழந்தையின் சிரிப்புக்கு, யூகோ நாட்டில் யுத்த பூமி மக்களுக்கு, ஐரோப்பாவில் அங்கவீனர்களுக்கு, இந்திய நாட்டில் ஏழைகளுக்கு, இவ்வாறாக இன்னமும் இனமதம் கடந்து இயன்றதை செய்ய கருணை கொண்ட வெள்ளை பெண்ணே, வெண்ணிறப்பூவை கண்ணீர் நனைத்துன் காலடி வைப்பேன். 3/9/97. நீயும் நானும் இன்னொன்றும். செவ்வொளி மறைத்து இருள்வலை இருக்க பனிநீர் தெளிக்கும், புள்ளினம் கூட கூவிட மறுக்கும். இறுக்கிய அணுப்பில் ஊனம் கரைந்து உயிரும் நனையும் மெல்லிய காலையில் நீயும் நானும் தனித்தே இருந்தோம். மலர்களை புணர்ந்து பிரிந்திடும் காற்றும் உன்மணம் காவி என்னிடம் சேர்க்கும். ஹோமரின் காப்பியமும் கம்பனின் கவிதையும் அல்லவே எங்களின் காதல். நுண்ணிய கலங்களில் நினைவலை நுரைக்க, நீள்பனை தாண்டி தொலைவினில் பறக்க என்பதை கூற பிரிவு பாடையின் மீதிலோர் செம்மலர் ஊன்று. இதயச் சுவரில் உரைநிலை முத்தாய் உன் முந்தைய கண்ணீர் 3 உடைத்து அதன் மேலிடுவேன் சில நாள் சிரிக்க. 28/8/97. ஹோமர், கிரேக்க எழுத்தாளர், இலியட் ஒடிசி எழுதியவர். உயிர்த்த மனிதன். மனிதர்கள் இறந்ததாய் வரலாறில்லை. பொலிவிய காட்டினில் புத்தொளி அறுத்து புதைத்தவன் எவன்? 3ஆம் நாளில் மரித்தோன் மீண்டதாய் மானுடம் சொல்லும். முதிர்ந்து முறிந்த 30 ஆண்டிலும் உதிர்ந்த தோலுடன் உயிர்த்தே எழுந்தாய் மக்களின் மைந்தனாய். விதைகள் போன்று துளிர்த்திட வேண்டும், விடயங்களிலே வாழ்ந்திட வேண்டும், விளம்பரத்திற்கல்ல. வீரம் சரிந்த விடுதலை குறவர்க்கு. ஜேகுவரா. ஆர்ஜென்டீனிய கொழுந்தொன்றெழுந்து கொடுமையெதிராய் கொலைவாள் எடுத்து கொள்கை என்று செங்கொடி ஏந்தி கியூபத் தீவினில் கிளைகள் பரப்பி நிழலை கொடுத்தோம். உலகின் விழுதினை ஊன்ற முயல்கையில் உதிரம் மட்டும் உறைந்ததேன் தோழா. வார்த்தையும் நேயமும் கொண்டோர்க்கெல்லாம் வன்முறை பரிசு வதையென்றறிவோம். வரலாறென்ற தடத்தையும் கூட இணைத்ததால் தானோ வையத்துள்ளே மறைத்தனர் உன்னை இத்தனை காலமும். உழைக்கும் மாந்தர் கரத்தின் வலுவாய், ஒடுங்கி வாழும் மனத்தின் புயலாய், உதயம் தேடும் கண்களின் கலலாய், மீண்டும் மீண்டும் நீயே பிறப்பாய். 27/9/97. ஜேகுவராவின் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட போது. சாக்கடை விதி. எய்ட்ஸ் நோய் கண்டு எங்களில் ஒருவன் இறந்து போனான். சாதனை விடுத்து போதையிலிருந்து சாவினை பற்றி ஆய்வுகள் நடாத்தினர், அறிக்கைகள் வெளியிட. பிரான்சில் இருந்து வந்தபோதே ஈரான் நாட்டில் இளம்பொன் தொடர்பா, இல்லை எங்கே கருப்பியுடனா, வானப் அருகே வெள்ளை தோலா. இரவும் தொடர்ந்தது, இறுதி துளிகள் கிறுக்கும் வரைக்கும். சமூகம் கிழித்த சாக்கடை விதிக்காய் வாழ்ந்து போகும் மனிதர்கள் நாம். தந்தையின் வயதும் தம்பியின் படிப்பும் தங்கையின் மனமும் தலைப்பொறுப்படுத்தும் எஞ்சிய பொழுதினில் நல்லதை செய்தே நரைமுடி தரித்தாய். ஊரும் உறவும் உலைவாய் மூட்ட உடலால் உழைத்தவன் உணர்வினை கழிக்கையில் அடுத்தவன் முதுகை அறிந்தது போதும். தற்காப்பென்ற பிரச்சனை தவிர்ந்து தன் சுகம் கொண்ட மனிதனிடத்தே தவறென்ன கண்டீர்? 3/10/97. பானோஃப் என்பது புகையிரத நிலையமாகும். பொப்பாடல். என்ன பிடிக்கிறாய் சிஞ்சாரே, எலி பிடிக்கிறேன் அந்தோனி. பொத்தி பிடி சிஞ்சாரே, பீறிக்கொண்டோடுது அந்தோனி என்று சொல்லி நாமெல்லாம் கோட்டை விட்டோம் பாறையே. ஏரிக்கரை காற்றையும் எதிர்த்து நின்ற மரத்தையும் தொலைச்சு புட்டு நாமெல்லாம் கவலை என்று சொல்லியே புடிச்சிருக்கோம் புட்டியை உயிருறையும் நாட்டிலே. சிரிப்பு எல்லாம் சிரிப்பில்லே, அழுகையும் தான் சிரிப்பில்லே என்று சொல்லி சாளியே எதிர்த்து நின்றான் ஹிட்லரை.
தனிச்சு நீயும் மனிதனாய் கலையுலகின் திரையிலே. உரிமைக்காக எழுந்திடு, அடிமை தலை உடைந்திடும். மாலியாடி பாடியே ரேகே இசையின் மூலமாய் மக்கள் துயிலை எழுப்பினான். இறந்தும் இன்றும் வாழ்கிறான். 8/7/97. நாடகம். நேற்றைய பொழுதில் தொங்கும் உடலும் இன்றைய பொழுதினில் தொடரும் அவலமும், நிணமும் குருதியும் தினமும் தின்றும் அவர்களின் கரங்களில் இன்னமும் கொலைவாள். அல்லும் பகலும் உழைத்து இழைத்தும் இவர்களின் வரியில் இன்னமும் நாங்கள். தேசியம் எழுந்தும் தேடிய பேரம், உலகத்தின் மொழிகளில் பச்சையாய் பாசிசம். இன்னமும் மௌனமாய் கிளியும் மரங்கினில் திரைகள் முழுதும், உறையும் பனியிலும் அசையும் முதடுகள். மனிதம் எங்கும் நசிபடும் வேளை உதயம் தேடி உழைப்போம் நாங்கள். 98. பிம்பங்கள். சோகத்தின் நுரைகளாய் சுதந்திரத்தின் அடிக்கற்கள். உறைநிலையில் உப்புக்களாய் உதிரிகளோ குருதியிலே குளித்தபடி. சந்தேகம். புரிதலற்று புரிந்ததை பிரித்து உறவை அறக்கும் உணர்வு கீறல். 98. இதயத்து நினைவுகள் கனவுகளிடை. இரவு கோழி கூவிடிச்சு, 2 சாமம் முடிஞ்சிடிச்சு. இன்னும் மேன் உறங்கவில்லை, துன்பம் சொல்லேன் செல்லமச்சான். கலவின் பின்னே கண்ணயர்ந்தேன், காதல் என்ற நினைவினிலே கவிதை வரியும் வந்ததுவே. கனவு என்றே நினைக்கின்றேன். இரவு மடியில் அலைந்ததென்ன, அயர்ந்த கண்ணில் விரிந்ததென்ன. உறவின் சுகத்தில் தெரிந்ததென்ன, இதமாய்ச் சொல்லேன் இன்பமச்சான். போதி மரத்தின் நலனிலே பொலன்னறுவை விகாரையிலே புத்தனாகிக் கண் விழித்தேன். வெண்மலராய் நீயிருந்தாய். பனங்கள்ளு பெருகலையோ யாழ்பாடித் திரியலியோ, மாங்குளத்து தோப்பினிலே மாங்கனியும் ருசிக்கலியோ. மட்டு நகர் வாவியிலே பன்னிசைக்கும் மீனானேன். முத்து கொட்டும் வயல்களுக்கு நன்னீரை நீ கொடுத்தாய். கீழைக்கரை போகலியோ கரும்பாகி நிற்கலியோ, இரத்தினத்து கல்லெடுத்து என்னை சிலை செய்யலியோ. தேயிலை செடியாய் நான் இருந்தேன் மஸ்கேலியா மலைகளிலே, என்னை அள்ளித் தேன் சொரியும் மேகமாக நீ இருந்தாய். வான்கரைந்து வீழுமந்த மாவலியில் முதலைகளோ, வாடையிலே தலைவிரிக்கும் தெங்கின் நீர் பருகலியோ. பேதுருவின் பேரழகை பெயர்த்தெடுத்தேன் விழிகளிலே, மேவியதோர் வெண்ணிலவாய் நீ இருந்தாய் என்னுயிரே. பேதுரு பேதுருதாலகாலமலை. 98. பிரிவும் உறைவும். கருமுகிலுள் வலை விரித்தேன், வெண்ணிலவை வடித்தெடுத்து வெள்ளொளியில் படுத்துறங்க. பின்னிரவில் கண் சொருக பிரிந்திருந்த துணி சொருகி, முன்னெதிர்த்த காற்றுதைத்து உன்னுலகில் நான் மிதந்தேன். காரிருள் உடல் போர்த்து கனத்திருந்த தென்றலினால் நீரிருகி மலர் தூவ, முகமிருகும் வேளையிலும் தடித்திருந்த மயிர் கொண்டு முளையடித்தேன் முனைகளிலே. முகிலிடுக்கில் கால் சொருகி மேற்பரப்பில் தலை நுழைத்தேன். விடிவள்ளி முளைத்திங்கு வெகுநேரம் போன பின்னும் வெண்ணிலவை தான் காணும். ஒருவேளை விண்மீனாயுருமாறி தொலைதூரம் போயிற்றோ. 17/2/98. 1 ஜூலை. நினைவிருக்கிறதா உங்களுக்கு? 83 எங்கள் இரத்தம் கொதித்ததும், வெலிக்கடை சிறையின் வேலிகள் தானாய் திறந்ததும், விடியல் தேடிய வாலிப பயிர்கள் 53 சிங்கள காடையர் கொன்று மிதித்ததும், உயிர் நாடி துடிக்க கால்களும் கைகளும் அங்கங்களாக அறுத்து எறிந்ததும், அதனைத் தொடர்ந்து 1000 இடிகள் வீழ்ந்தது தலையில். 20ஆம் நூற்றில் இனக்கொலை நடந்தது இலங்கையெங்கிலும். தலைநகர் கொழும்பிலே கோடுகள் போட்டு தமிழரின் நெருப்புக்கள் கொளுத்தப்பட்டன. தமிழ் பேசிய குற்றத்திற்காக தலைகள் உருண்டன. இனவர் யூட்டிய 2 கால் மிருகங்கள் இழுத்து புணர்ந்தன எங்கள் பெண்களை. இருகை அறிந்து வீசி எறிந்தன களனி ஆற்றிலே. மொட்டுக்களை கூட முகர்ந்து கசக்கி தெருவில் வீசினர். முதியோர் கூட விதிவிலக்கல்ல.
அன்றைய ஜூலையில் கோவணமும் மறுத்து கொலைக்களப் பயிராய் புத்தனும் வெட்கி கக்கத்துக்குள் கைகளைச் சொருகத் தெறித்தது இரத்தம் போதி மரத்தின் உச்சிக் கொப்பிலும். ஆடியில் பெருக்கு இயற்கையின் நியதி, செயற்கையின் விளைவோ ஆடியின் பெருந்துயர். ஆட்சியில் இருக்க நீவிர் விதைத்த இனவாதக்களை பற்றி படர்ந்து மென்னி நெறித்து வயல்களை மூட வெஞ்சினம் கொண்டு சிலிர்த்து எழுந்தன சிற்றினப் பயிர்கள். இவ்வாறாக தொடங்கிய வேள்வி இலங்கை படத்தை இருகோடிட்டது. இன்று வரைக்கும் தொடரும் யுத்தம் கலைகளின் அறுப்பே. 8 ஜூலை 97. தமிழீழ தேசத்தின் குரல் கலாநிதி அண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு. பனைகள் தெரியும் தேசத்தில் தடைகள் தகர்க்கப் பிறந்தவரே, மனைகள் எரியும் தேசத்தில் மடைகள் உடைக்கும் நீர்தானோ, வளைகை உயரும் தேசத்தில் மலர்கள் தூவும் மரம்தானோ, இருளாய்க் கவியும் தேசத்தில் நெருப்பாய் ஒளிர்ந்த சூரியனோ, தமிழை மறத்த தேசத்தில் தத்துவ முதிர்த்த சாரதியோ, அலைகள் கொஞ்சும் தேசத்தில் மலைகள் போல இருந்தவரோ, சாம்பல் பூக்கும் தேசத்தில் உயிர்த்து எழுந்த பீனிக்ஸோ, வயல்கள் அசையும் தேசத்தில் ஆராய் குளமாய் ஆனவரோ, உறவுகள் உயிர்க்கும் தேசத்தில் உணர்வுகள் நிறைத்த மாமணியோ, கடலுள் விரியும் தேசத்தில் கலைகள் வளர்த்த தலைமகனோ, முதிர்ந்து முறைந்த மூப்பதிலும் தங்கத் தலைவர் கூட இருந்திட்டி சீறி பாய்ந்தீர் புலியாகி சிங்களம் சிதைத்த வேளைகளில் உதிர்ந்து போன சருகாகி அறிவை விதைத்தீர் தேசத்தில். அதிர்ந்து போனோம் தமிழர்கள், அரைந்து போனது காற்றும் தான். விரைந்து வாரீர் உம்பளியே விழுமியம் காக்க தேசத்தில். 15/12/2006. அரசியல் துறை பொறுப்பாளர் சு. ப. தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு. விடுதலையின் விளிம்பினிலே விலை கொடுத்தோம் மாவீரா, உதயத்தின் வாசலிலே உரமிட்டோம் மாவீரா. விடுதலை தேடிய வாலிபப் பயிர்கள் 53 சிங்கள காடையர் கொன்று குவித்த 83 எதிரொலி கேட்டு கொதித்தெழுந்த தமிழ் தேசியம் கொடிகட்ட 17 வயதில் பள்ளி மறந்து பாடசாலை கல்வி துறந்து வாலிபத்தின் சுகம் மறுத்து கரிகாலன் தடம் பற்றி கழுத்தினிலே நெஞ்சணிந்து வரலாற்றை வழிகாட்ட புறப்பட்ட மாவீரா, வெல்லாதிக்க கழுகின் இறகுகள் அறுத்து நீ சென்றாய் நீ இமயத்தின் உச்சிக்கு. வெண்சங்கம் தானிசைக்க தமிழ் வீரம் தானொளிர வெஞ்சமரில் நீ பறித்தாய் வெற்றிக்கனி உப்பளத்தில். சிங்களவன் மீண்டெழுந்து இனவரையை விதைதூவி இம்முறையும் மும்முனையில் மூர்க்கமாய் போர்தொடுக்க செந்தமிழன் பாணியிலே சிலிர்த்தெழுந்து பதிலிரித்தாய் தரணி போற்றும் தவளை பாய்ச்சலில். கொண்டையும் கோர்த்துவிட்ட சதங்கையுமாய் காற்றிலாடும் வயல் நிலத்தில் தளமமைத்து எதிரியவன் நேர்பறித்தான். செய்தி கேட்ட சிறுத்தைகளோ வீறு கொண்டு சீறிப்பாய்ந்து சிங்கத்தை சிதைத்தறிய மீண்டும் ஓர் முறை பூனேரியிலே புலிவீரம் நீ பதித்தாய். கண்மணியே, காலிழந்தும் கருத்துப் போர் நீ தொடுத்தாய். களம் பல நீ கண்டு மனங்களினை வென்றதனால் கண்ணனவன் தலை சாய்த்து காதினிலே உரைத்தானோ தத்துவத்தை. அரசியலின் வித்தகனாய் ஆர்த்தெழுந்த பக்குவனாய் உலகத்து நாடுகளில் ஈழத்தின் தர்மத்தை எடுத்துரைத்தாய். இனவாத முகமூடி தனை கிழித்தாய். மலைத்து நின்ற சிங்களமோ சதி செய்து செய்தி பார்த்து சமாதான புறாவான தமிழீழச் செந்தணலை சாப்பறவை தனையேவி குண்டறிந்து கொண்டதுவோ. தேசத்தின் தலைவனவன் வளர்த்தெடுத்த தலைநிலவே தமிழ்ச் செல்வா, உன்முறுவல் மெருகேறி வீரத்தின் சுடரெறியும். பண்ணிசைத்த பாலகர் கண்ணிமைக்கும் நேரத்தில் கனரகத் தேரிழுப்பர். மண் சமைத்த சிறுகைகள் மலைதகர்க்கும். மலையோசை கேட்டோரோ வெடியோசை தனை மீட்டு வெள்ளியையும் சுட்டிருப்பர். விடியும் நாள் தொலைவில்லை. மாவீரா, வாழ்நாளில் நாம் காண்போம் தமிழீழம். 3/11/2007.